ஓகே, இன்னைக்கு என்ன டாஸ்க்னா ஓலா EVS ப்ரோவோட 4 இது வந்து நம்ம அண்ணாமலை வண்டி தான். அவர் மெக்கானிக்கு. அவரே எவ்வளோ கேட்டாங்க ஷோரூமில்? செட்டாக தான் மாதிரின்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம அங்கேயும் அலைஞ்சு ஆயில்சி பிடிச்சாச்சு. எப்படி கலட்டுறன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக எடுத்துடலாமா? உடனே எடுக்க மாட்டாங்க. நாளைக்கு திருப்பா ஹேண்டிலுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைடா. இது முக்கியமாக ஃபேமிலி சொல்லிட்டு கழட்டிலான்னு 2 பக்கம் லூஸ் மட்டும் விட்டு போல்ட்டு கழட்டி விடுவேன். ஒவ்வொரு போல்ட்டு இருக்காது. இந்த ஸ்க்ரூவை மலக்கிட்டு இதை கழட்டி விட்டானுங்க. கழட்ட முடியலன்னு அப்படியே விட்டானுங்க. நான் தான் ஃபிட் பண்ணதே நான் தான். இந்த கணத்தை கழட்டி விடுப்பா. அண்ணா நீங்களே சொல்றீங்க எல்லாத்துக்கும் பதில். அப்ப நாங்க என்னதான் சொல்றது? கம்ப்ளைண்ட் பெருசு இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? காய் அவங்க போய் கேட்ட தரமாட்டாங்களா? மீட்டருக்கு இல்லைன்னா 3 எடுத்தாச்சா? கேரளாக்காரங்க கீழே முடிச்சா என்ன கீழே பாக்ஸ் வச்சு இருந்துச்சு. வெயிட்டா இருக்குங்க. வீல் எப்படியா இருக்கு? வீல் போர்க்கே முட்டிக்குது. இப்பவே 2.5 இருக்குமா? ரைட் வரதா? ஆமா. ஆயில்ஸ் இல்ல. ஆயில்ஸ் போடானே போடுங்க. அவ்வளோதான். வீடு வராத நடக்குது. எண்ணெய் வச்சு ஏற்றி விட்டாங்களா? இல்லை, ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கீழே இருந்து டக்கு மேலே அடிச்சு நகரம் அப்படியா? அது இல்லை, இது செம்ம டைட்டு வந்துருக்க முடியாது. அவனே புல்லர் போட்டு திருப்பும்போது கஷ்டப்பட்டு தான் திருப்பான். போல்ட்டு இது பேருந்து போகுது. உடச்சிட்டு போதா? இந்த சுற்றி இன்னும் வரவே இல்லை. இப்பதான் வந்து போடா விட்டுட்டு வாடா. பிராங்க கூட வரது. 2 பேரும் போங்க. காரணம் நீங்க தான் 2 பேரும் போய் கடை சேர்த்துட்டு வந்துடலாம். கடை சாத்திட்டு வந்து போங்க. என் அம்மா விட்டுட்டு வாடா. இங்க வண்டி எட்டே போய்க்கலாம். போங்க, போய் கடை சாத்திட்டு யாரு கூட நான் இங்க வருவேன். அவன் வண்டியே எட்டு வாடா சாமி. கடை சேர்த்துட்டேன். அம்மா வீட்டில் விட்டுட்டு நீ வண்டி அந்த வண்டியில இங்க வா. சரி, இது கழட்டி ஆச்சுல. அவன் கழட்டினதுக்கு அப்புறம் நான் போறேன். நான் பேசி எவ்வளோ பேசி போட்டு இந்த வீடியோ எப்படி போறது? நீங்க எவ்வளோ அடிச்சுக்கிற வீடியோ ஃபைட்டிங் பிரதர்ஸ் ஃபைட்டிங் போடுங்க. போடுற மாதிரி ட்வின்ஸ் ஃபைட்டிங் வேர்டு. நீ கையை எடுத்துக்கலாம். நீ அது மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை இந்த பேரிங் நிற்கும்னு. இந்த பேரிங் நிற்கும் நான் நம்பவே இல்லை. ஹெவியாக கொடுத்துட்டு போனாங்க. அந்த ஆள் வெல்ட் அடிச்சவர் உள்ள வச்சு அடிச்சிட்டாரு. 2வது தடவை கட் பண்ணி திருப்பி அடிச்சோம். எங்க சென்டர் வச்சு அடிச்சாரா? உள்ள வச்சு அடிச்சிட்டாரு பேரிங்க. தலையை அடிச்சாரு. திருப்பி அடிச்சாரா? ஒரு சைடு மட்டும். நீ கையிடுறா. நீ கையிடுறா. அப்பதான் இதை வெளியில. இப்போ என்னன்னா ஸ்பேனர் இங்க போடணும். இங்க ஒரு ஸ்பேனர் போடணும். இங்க ஒரு ஸ்பேனர்னா அப்புறம் இது ஒரு ஸ்பேனர். இது இங்க இருக்குல்ல, அது இல்லைண்ணா. இது இல்ல, இந்த ஸ்பேனர் இல்ல. இங்க ஒரு ஸ்பேனர் போட்டுங்க. இது ஒரு ஸ்பேனர். ஆயிடாது. ஆமா. எவ்வளோ சொன்னா? இது 2 தனித்தனி 150 ரூபா. பெஸ்ட் ப்ரோனா ஆயில் வருதா? நல்ல வரல. ஆயில் இவ்வளோதான். ஆயில் இல்லை. அவ்வளோதான்.
அப்படியா? ம். டஸ்ட் கப்பு அதுக்கு மேலே தானே. அதை ஃபோர்க்கில் ஏற்றிக்கிறது. வந்துச்சா? போன் இங்கே போட்டானா? அப்போ எடுத்து புடுறா. என்ன எடுத்துருவியா? அவங்க டைட்டே வாங்கி முடிச்சிருவாங்க அதுக்குள்ளே. சரி கிளம்புங்க. நாங்களும் தெரியுமா? நாங்களும் தெரிய மாட்டேங்குது. அவன் எல்லாம் எடுக்கிறதே இல்லை. எண்டு கிட்ட வரும்போது நீங்கள் சொல்லுங்கள். கையை ஒரு தூம பிடிச்சி என்ன பண்ணுற கையெடுப்பா. இன்னும் வாங்க. த்ரெட்டு வந்து இடிக்கிற வரைக்கும் நீங்கள் தள்ளலாம். இப்போ மேலே ஃபஸ்ட்டு ஓகேவா? கீழ் நோட்டு ஓகேவா? அப்படியே இருங்க. இன்னும் கொஞ்சம் மேலே வாங்க. இது வேற லாக் தான். நம்ம நட்டெல்லாம் வராது. பின்னாடி வரும் தானே. புடி